Good evening, pen. 10 time. என்ன டேண்ட்னா மொமோ பாடுங்க, எப்படி தேய்ட்டாங்க பாடுங்க. சிக்கன் டஃபி நல்லா பாடுங்க பேன். பாருங்க, பியூட்டிஃபுல்லான மொமெண்ட். எப்படி மடிக்கிறாங்க பாருங்க. குட் ஈவினிங் பேன். எங்கள் சின்னம்மா செஞ்சு கொடுத்தாங்க சிக்கன் மொமட். எனக்காட செஞ்சு கொடுத்தாங்க பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக மடிப்பு பாருங்க, நல்லா இருக்குல்ல. சாப்பிட்டு போட சொல்லுட. பாய். குட் ஈவினிங் பேன் நம்பர். இன்னைக்கு ஈவினிங் டான்ஸ். எங்கள் சின்னம்மா செஞ்சது மொமட் பாடுங்க. மொமட் தொட்டுக்க தாத்து பாடுங்க. சாப்பிட்டு பார்க்கட்டா? ஈவினிங் பேன் இங்கே பாடுங்க. மொமட் இங்கே பாடுங்க. தத்தினி அதில் முக்கி அப்படியே முக்கி பாடுங்க. வாயில் அப்படியே போடணும். பாடுங்க. இன்னொன்று நல்லாக்கு எம்மியாக இருக்கு. மொமட்டை இப்படி மொமட்டை சாப்பிட்டதே இல்லை நான். எம்மியாக இருக்கு. வாயில் போட்டு உடனே தொண்டைக்குள்ளே அப்படியே போடு. ஆமாம், சூப்பர் சூப்பர் மொமட். கிட்பியாக இருக்கு. ஆமாம், புட்டிண்டா லைக். நீங்கள் இந்த மாதிரி என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட்டில் போடுங்க. புட்டிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விடுங்க.